ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மர்மரிஸ் ரெஸ்டாரண்ட்ல இருக்கோம். நிறைய ஃபுட் சாப்பிட போறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, கிரில் சிக்கன் ஹாஃப் வாங்கியிருக்கோம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா லெமன், பச்சை மிளகா, கேபேஜ், அதுக்கப்புறம் ரெட் கேபேஜ் கொடுத்துருக்காங்க. கூட பித்தா பிரெட் கொடுத்துருக்காங்க. கேட்டு நல்ல ஸ்பெஷல். எங்களுக்கு வந்து மண்டி ரைஸ் அப்புறம் கப்சா ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சிக்கன் சாப்பிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே தந்தூரி சிக்கன் செம்மையா இருக்கு. நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது. சிக்கன் சூடாக இருக்குது. சிக்கனில் இருக்கிற அந்த மசாலா காரமாக இல்லாமல் மீடியம் ஸ்பைஸில் சாஃப்டாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சி. நம்ம மண்டி ரைஸ் சாப்பிட்டு பார்க்கலாம். மண்டி ரைஸ் வந்து காரமே இல்லாமல் இருக்கான்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவும் கப்சா ரைஸ் சாப்பிடலாம். கப்சா ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்குது. சாதம் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாகவே இருக்குது. இந்தியன் ஸ்டைல் ஷவர்மாவும் வாங்கியிருக்கேன். இதில் வந்து கேபேஜ்லாம் போட்டிருக்காங்க. வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சிக்கனில் இருக்கிற ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அங்கே வந்து ஸ்பைசி சொல்லியிருந்தோம், அதனால ஸ்பைசி சாஸ் போட்டிருக்காங்க. ஸ்பைசி சாஸ் சேர்த்தோன்னே ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிரெட் வந்து நல்லா முறுமுறுன்னு இருக்குது, லேசாக சாஃப்டாகவும் இருக்குது. மொத்தத்தில் இது சூப்பராக இருக்குது.